கடையில் சாப்பிட்ற மாதிரியே பெப்பர் சிக்கன் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ரெசிபி உங்களுக்கு தான். பட் ஒரு காஷன், கண்டிப்பாக லஞ்ச் வரைக்கும் இருக்காது, காலி ஆகிட்டே இருக்கும். அதனால வேறு ஏதாவது சைட் டிஷ்ஷை ஆல்டர்னேட்டிவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணலாமா? ஒரு முட்டை, மசாலா பவுடர், இஞ்சி பூண்டு, மைதா அதிகமாக இருக்கணும், கார்ன்ஃப்ளவர் கம்மியாக இருக்கணும். இதில் 1/4 கிலோ சிக்கனை போனோட நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 15 நிமிஷம் ஊறட்டும். இந்த மசாலாலாம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் சிக்கனை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த சின்ன வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வறுபடணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பவுடர், 2 தக்காளி அரைச்சி சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பவுடரில் பாதி அளவு சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரித்ததும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்ல மசாலாவில் பெரட்டிட்டு 2 கை தண்ணியை தெளித்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் மூடி வச்சுருங்க. செம்மையாக ரெடி ஆகிடும். இது மேலே மிச்சம் இருக்க பவுடரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.